Hey all, எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் சூப்பராக இருக்கேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம ஃப்ரீ ஃபயரில் இருக்கிற பேர்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ பேர்ட்ஸை காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் இது வந்து நான் 2 பாட்டாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு பாட்டே வந்து அரௌண்ட் 8 மினிட்ஸ்க்கு மேலே வந்துடுச்சு. ஸோ அதனால் இது 2 பாட்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தா நம்மளோட ஃப்ரீ ஃபயரில் இருக்கிற பேர்ட்ஸை பற்றியும் வெளியே இருக்கிற பேர்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் செகண்ட் பார்ட்டில் வந்து பிரீடிங் கேஜில் இருக்கிற பேர்ட்ஸையும் மேலே இருக்கிற லாஃப்ல இருக்கிற பேர்ட்ஸையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லா கேஜுமே ஓப்பன் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கேஜில் வந்து பார்த்தா நம்மளோட சிக்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். சிக்ஸ்னாக்கா இந்த கிளச்சில் எடுத்த யங்ஸ்டர்ஸ் நம்ம செலக்டிவாக தான் ப்ரீட் பண்ணோம். அண்ட் ஃபேம் ஒன் மோர் திங், ஹாசன் ப்ரோ, திஸ் இஸ் ஃபார் யூ ஆல்சோ. நீங்கள் டெய்லி கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அவர் மட்டும் இல்லை நிறைய பேர் கேட்டுருந்தீங்க பேர்ட்ஸை காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் கண்டிப்பாக வந்து பார்த்தா 2 பாட்டாக கொடுக்குறது, ஓகேவா? அண்ட் நம்ம சேம் இதே கையில் தான் பார்த்தோன்னா விங்ஸ் கட் பண்ணியிருக்கிற மேல்ஸையும் வச்சுருக்கோம். நம்மகிட்ட மேல்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தோம் இல்லையா, கேஜ் வந்து செட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ மேலே வந்து பார்த்தோன்னா லாஃப் செட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லாஃப் செட் பண்ணதே மேல் ஃபீமேல் பார்ட்டிஷன் போட்டு ப்ரீடிங் கேஜ் எல்லாமே மேலே செட் பண்ணிடலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ப்ரீடிங் பேட்ச் தான் இருக்குது. இந்த கேஜ் நம்ம ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி விட்டோன்னா போதும். அவங்க ஜஸ்ட் வெளியே வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வாட்டர் எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளார போயிடுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸுமே வச்சுருக்காங்க. அண்ட் தென் ஃபேம் ஒன் மோர் திங், நம்ம லாஸ்ட்டாக எத்தனை பேர் ப்ரீட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 25 பேர்ஸ் ஐ திங்க். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக ஒரு 8 சிக்ஸ் மட்டும், 8 இல்லை 10 சிக்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சிக்கு எங்கேயோ போயிருக்காங்க, அவங்க வந்துடுவாங்கன்ட்டு நினைக்கிறேன். அண்டு இந்த டைம் வந்து எத்தனை பேர் ப்ரீட் பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 6 பேர் தான் ப்ரீட் பண்ணியிருக்கோம். 6 பேருமே செலக்டிவாக எடுத்து போட்டிருக்கோம். அண்ட் ஃபேம் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேனாக்கா, கீழே வந்து ஃபுல்லாக ப்ரீடிங் கேஜில் இருக்கிற பேர்ட்ஸ் மட்டும் கீழே போட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் இருக்கிற பேர்ட்ஸையும் மேல் ஃபீமேல் பார்ட்டிஷனில் இருக்கிற பேர்ட்ஸையும் மேலே போட்டுக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்கு தான் இப்போ நான் கேஜ் செட் பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் உள்ளாரே வச்சு ப்ரீட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஏன்னாக்கா இந்த பிளேஸுமே ஒரு மாதிரி ரொம்ப டர்ட்டி ஆகிடுது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாட்டர் வந்து நம்ம ஏன் இப்படி ஃபீட் பண்ணுறோன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளெயினாக ஒரு பிளேட்டில் வச்சனாக்கா எல்லாரோட பூப் அண்ட் ஷீட் அவங்க வந்து பண்ண ரொம்ப டர்ட்டி ஆக்கிடுவாங்க. நம்ம இது மாதிரி வைக்கிறன்றப்போ அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும் வாட்டர். அது பேர்ட்ஸ்க்குமே நல்லது. அண்ட் ஃபேம் ஒன் மோர் திங், சம்மர் டைமில் நீங்களும் உங்கள் பேர்ட்ஸ்க்கு வந்து பண்ண அடிக்கடி வாட்டர் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க, அடிக்கடி வாட்டர் ஃபீட் பண்ணிகிட்டே இருங்க. அவங்க வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸும் சேர்த்து விட்டுருக்கோம். சிக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து நல்லாவே கேரி பண்ணிக்கிறாங்கன்ட்டு சொல்கிறேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆக்சுவலி எனக்கு எக்கச்சக்கமாக வந்து இந்த மாதிரி ஆகி போயிடுச்சுங்க. இது எதுவுமே வந்து பார்த்தா நான் வேணுன்னுட்டே பண்ணல. அண்ட் இதில் வந்து பார்த்தோன்னா நம்மளோட ஃபுட்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஃபுட்டில் வந்து பார்த்தோன்னா ப்ரீடிங் கேஜில் இருக்கிற பேர்ட்ஸுக்கு தனியாக, மேல் ஃபீமேல் பார்ட்டிஷனில் இருக்கிற பேர்ட்ஸ் ஐ மீன் ஸ்டாக் பேர்ட்ஸுக்கு தனியாக, அண்ட் நார்மலாக வெளியே இருக்கிற பேர்ட்ஸுக்கு தனியாக, அது போல் வந்து பார்த்தோன்னா ஃபுட்ஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம 2 days கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா ஃபுட் ரீஸ்டோர் பண்ணிக்கிறோம். ஏன்னாக்கா நான் இல்லைனா கூட வேறு யாராச்சும் போட சொன்னாக்கா அவங்க லெவல் தெரியாமல் ரொம்ப அதிகமாக எடுத்து போட்டுறாங்க. ஸோ இது போல் இருக்குன்றப்போ கரெக்டாக இருக்கும் இல்லையா. அண்டு நம்ம வந்து பார்த்தோன்னா பேர்ட்ஸுக்கு தேவைப்படுற ஃபுட் எல்லாமே ப்ராப்பராக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வெளியே இருக்கிற பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா ஃபஸ்ட் இந்த ஃபுட் ஃபீடிங் ட்ரே இருக்கும். இந்த வீடியோமே நான் போட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுட் ஃபீடிங் ட்ரே கூட நம்மளே தான் செஞ்சது. நம்ம வந்து பார்த்தோன்னா பேர்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே போட்டு விட்டோனாக்கா அவங்க எல்லாருமே வந்து அழகாக சாப்பிட்ருவாங்க. அண்டு உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணும், என்னடா எல்லாருமே கேஜில் வச்சு ப்ரீட் பண்ணுறாங்க, இவருடைய வெளியே வச்சு ப்ரீட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேம் சீரியஸாக சொல்லனாக்கா எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம். கேஜில் வச்சு ப்ரீட் பண்ணனாக்கா மெயின்டெனன்ஸ் ரொம்ப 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 அதிகம். ஒரே ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு கேஜில் ப்ரீட் பண்ணுன்றப்போ முடியவே முடியாத சான்ஸ்லெஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். அட் த சேம் டைம் கேஜ் ப்ரீடிங்கில் மட்டுமே அவ்வளோ பேர்ட்ஸ் போட்டுலாம் பண்ண முடியலை. அது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அது போல் தான் ஒரு 25 பேர்ஸ் கிட்ட கேஜ்லேயே போட்டு ப்ரீட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கவே தான் நான் இது போல் பண்ணேன். இதுவுமே நாட் பேட், சீரியஸாக நல்லாவே இருக்குன்ட்டு சொல்லலாம். மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி, நல்ல ரிசல்ட்டுமே கொடுக்குறாங்க. எனக்கு இது ஓகேவாக இருக்குது. அண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்விரான்மெண்ட் ஐ மீன் உங்களுடைய பிளேஸ், உங்களோட அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரீட் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறீங்கன்றப்போ பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் தென் நம்ம ட்ரேயில் போட்டுமே ஒரு செட் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து பார்த்தா அந்த ட்ரேயில் போயிட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தா அவங்களுக்கு கீழே ஃபுட் அதிகமாக ஃபீட் பண்ணோன்னாக்கா நல்லாவே சாப்பிடுவாங்க. அண்டு ஒன் மோர் திங், இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வெயில் டைமுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் கொடுக்குறீங்கன்றப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். வெயில் டைமில் வீட் வந்து அதிகமாக கொடுத்தீங்கன்னா பேர்ட்காக தான் அந்த பாடியோ இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு அது சுத்தமாக இதுவாக இருக்காது. ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து பர்ஃபெக்டாக ஃபீட் பண்ணிங்கனாக்கா பக்காவாக இருக்கும். அண்டு ஃபேம் ஒன் மோர் திங், நீங்கள் இன்னும் ஒரு கொஷின் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க, ப்ரோ எல்லா பேர்ட்ஸுமே காணாமல் போயிடுச்சுன்னு சொன்னீங்களே, எப்படி வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எல்லா பேர்ட்ஸுமே காணாமல் போனது 3 பேர்ட் தான். நான் அந்த வீடியோலேயே கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தேன். அண்டு நான் சீரியஸாக சொல்லனாக்கா எனக்கு இந்த கேர்லெஸ்னஸ், இந்த பொறுப்புன்றது எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. அது எனக்கு என்னை பார்த்துக்கிறப்பே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னாக்கா, இந்த பாஸ்ட் ஒரு 1 monthல கேட்டிங்கனாக்கா எக்கச்சக்கமான ப்ரீடிங் பேர்ட்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க கேர்லெஸ்னஸ் தான். நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து ஷார்ட்ஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன சீன்னாக்கா,
நம்ம நார்மலாக பேர்ட்ஸ்க்கு வந்து ப்ரீடிங் கேஜில் வச்சுருப்போம். எனக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு தாட் பேர்ட் நின்றோம் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால் மேல் ஃபீமேலை ப்ரீடிங் கேஜ் எடுத்து வெளியே விட்டு நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். மேல் ஃபீமேல் வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டில் ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் செட் ஆஃப் பேர்ட்ஸ் வீட்லேயே நின்ட்டாங்க, செட் ஆஃப் பேர்ட்ஸ் பறந்தும் போயிட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னாச்சுனாக்கா நம்ம வந்து பட்டா கொஞ்சம் ஒரு 2-3 பட்டா கிட்ட எடுத்துடணும். அவங்க வந்து பார்த்தோன்னா கேஜ் உள்ளார வச்சுட்டு நல்லா ட்ரெயின் பண்ணி தான் அவங்க பர்ஃபெக்டாக ட்ரெயின் ஆகிட்டாங்க. அவங்க பறந்து போகிறப்ப என்ன ஆயிடுச்சு, திடீர்னு 2 பேர் சுற்றிட்டு கீழே இறங்கிட்டாங்க, ஒருத்தர் மட்டும் இறங்கி வெளியே. ஸோ அவங்கள இறக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் துரத்தி விட்டேன். அப்போது நான் யோசிக்கவே இல்லை, ப்ரீடிங் கேஜ்லேருந்து ஒரு மேல் எடுத்து வெளியே விட்டுன்னுட்டு அந்த மேலுமே பறந்து காணாமல் போயிடுச்சு. பட் அந்த பட்டா வந்து இறங்கிடுச்சு. ஸோ இட்ஸ் மை மிஸ்டேக் ஒன்லி. இது போல் வந்து பண்ண சின்ன சின்ன தப்பெல்லாம் நான் நிறைய பண்ணுவேன். அண்ட் ஃபேம் நம்ம பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா இப்போது பர்ஃபெக்டாக இருக்காங்க. இப்போது ஐம் ஓகே வித் தட் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். நம்ம ரொட்டீனாக வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். அண்ட் உங்களுக்கும் போர் அடிக்கூடாது அப்படின்ட்டு எனக்குமே ஒரு செட் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் எது போல் வீடியோ பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு. அண்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ நீங்கள் ட்ரைனிங் போடுங்க, ட்ரைனிங் போடுற வீடியோவை பார்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் போட வேணான்ட்டு இருக்கோம். நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம பேர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக நம்ம 100 கிலோமீட்டர்ஸ் 150 கிலோமீட்டர்ஸ்னு டேரெக்டாக எடுத்துன்னு போயிட்டு டேக் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஹோப். எனக்கா ஒரு நல்ல ஹோம்ஒர்க் பிஜன்ன்றது அதுக்கான எபிலிட்டி இஸ் அ மேட்டர். அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அது என்ன டைம் என்ன வெலாசிட்டி வராங்கன்றதெல்லாம் செகண்டரி. நம்மளை பொறுத்த வரைக்கும் பேர்ட்ஸ் கரெக்டாக நம்ம பிளேஸுக்கு வராங்களா அப்படின்றது தான் விஷயம். ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா எடுத்து வச்சிருக்கேன். அவங்கள கூப்பிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் 150 கிலோமீட்டர்ஸ் 200 கிலோமீட்டர்ஸ்ன்ட்டு நம்ம கொஞ்சமாக டேக் பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தென் எனக்கு வந்து பார்த்தா ஒரு ஹோப் இருக்குது, கண்டிப்பாக நம்ம பேர்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரு கேஸ் தாங்க, நான் எதுவுமே பறக்க வச்சு பார்க்கல. ஏன்னாக்கா நான் லாஸ்ட் வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம பேர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர்ட்ஸ் நம்ம ட்ரைனிங் டாஸிங்கே போடாமல் அப் டு 350 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஈஸியாக ரிட்டர்ன் பண்ணாங்க. ஏன்னாக்கா நம்ம வச்சது அவ்வளோதான், மேபி அதுக்கு மேலே வச்சிருந்தாலுமே வந்திருப்பாங்க. அண்ட் இதனால் வந்து பார்த்தா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், கிளியர் கிளாரிட்டி. நம்ம எல்லாமே வந்து பார்த்தோன்னா லைவாக இந்த மாதிரி இந்த டைமுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம பேர்ட் அங்கே ரிலீஸ் பண்ணுறோம், இந்த டைமுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ராப் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தா உங்களுக்குமே தெரியும் எந்தெந்த மாதிரி இருக்கிற பேர்ட்ஸ் எந்தெந்த மாதிரிலாம் ஃப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இந்த நிறைய பீஜன் ஃபேன்ஸஸ்க்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னாக்கா இப்போ நிறைய இடத்துல நிறைய கிளப்பில் ரேஸ் எல்லாம் நடக்குது. அந்த ரேஸ் எல்லாமே எப்படி நடக்குது, என்ன ஆகுது அப்படின்றலாம் நம்மளுக்கு ப்ராப்பராக எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஆக்சுவலி இந்த பேர்டு வந்து பார்த்தா இந்த பிளேஸ்மெண்ட் இந்த வெலாசிட்டின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பேர்டுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த பேர்டை பற்றி நம்ம தெரிஞ்சது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம இது போல் பண்ணுறன்றப்போ இதனால் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இந்த ரேசிங்கில் இந்த ஹோம்ஒர்க் பிஜன் ஃபீல்டு வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு நாலேஜ் கெயின் ஆகும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த ஒரு ஐடியா எனக்கு ஒருத்தர் கொடுத்தாங்க. உங்களுக்கு இது ஓகேவா அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அண்ட் தென் ஃபேம் ஒன் மோர் திங், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரீடிங் கேஜில் இருக்கிற எல்லா பேர்ட்ஸை பற்றியும் பார்க்கலாம். நம்ம ப்ரீடிங் கேஜில் எந்த மாதிரிலாம் நம்ம பேர்ட்ஸை ப்ரீடுக்கு போடும் அப்படின்றது பார்க்கலாம். அண்டு மேலே வந்து பார்த்தோன்னா நம்ம இன்னொரு காலனி ப்ரீடிங் கேஜ் செட் பண்ணியிருந்தோம். அதுலேயுமே வந்து பார்த்தா நிறைய சிக்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய பேர்ட்ஸ் இருக்காங்க. அண்ட் நம்மளோட ஓன் லைனான அந்த ஸ்ப்ரில் ஃபீமேலுக்கு நம்ம ஸ்ப்ரில்லே ஒரு மேல் போட்டிருக்கோம். நம்ம எல்லா வீடியோவே வந்து பார்த்தோன்னா பார்ட் 2ல் கண்டிப்பாக பார்க்கலாம். அண்டு ஐசைன் வீடியோ பார்ட் 2மே வந்து பார்த்தோன்னா நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ப்ரீடிங் கேஜ் செட்டப் அண்ட் மேலே இருக்கிற பேர்ட்ஸோடைய பார்ட் 2 வந்து பார்த்தோன்னா டே ஆஃப்டர் டுமாரோ செட் பண்ணுறேன். அண்ட் ஸ்டே டியூன்ட் ஃபேம், பாய்.